தேனி ஈஸ்வர் அவர்களோட தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். கலிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், மூன்றாம் உலகப் போர், பாலுமேந்திர சார் என்னுடைய படங்கள்லாம் வேணும்னு கேட்டு வாங்கி பார்த்து இணைய அறிந்தால் பண்ண போகிறாங்க பண்ணல இப்போ அப்புறம் அதில் பண்ண நான் வைரம் சார் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரேப்பர் நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாரு. இப்படியே பயணித்து இருக்கக்கூடிய உங்கள் திரைப்படத்தில் ரொம்ப முக்கியமான படம் வந்து நாச்சியார். பாலா சாரை பொறுத்தளவு எல்லா ஒளிப்பதிவாளர்களும் பொதுவாக சொல்கிற விஷயம்னா திரைக்கதை அமைக்கப்படும், எல்லாம் அமைக்கப்படும். பட் படப்பிடிப்பு தளத்தில் சில விஷயங்கள் மாற்றுவார். இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு யோசிப்பார். வில்சன் சார் கூட சொல்லியிருப்பார், திடீர்னு வந்து நான் கடவுளை பொறுத்தளவு நாங்கள் ஒரு இடத்துல பிளான் பண்ணியிருந்தோம், ஆனால் திடீர்னு ஒரு சில காட்சிகள் வேறு இடத்துல எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாலா சார் கூட நீங்கள் 3வது திரைப்படமே பயணிக்கிறீங்க. அது எப்படி இருந்தது சார் அவரோட ஒர்க் பண்ணுறப்ப? இல்லை, பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது சார் கூட. அப்புறம் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சாரோடைய ஃபிலிம் இதுலேயே வந்து ரொம்ப கம்மியான டேஸில் ஷூட் பண்ணது. ஆமாம், 53 டேஸில் ஷூட் பண்ணிட்டோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து அழகாக ஹேண்டில் பண்ணிடலாம். அண்ட் சார் கூட ஒர்க் பண்ணும்போது சாரோட டெப்த்து, கேரக்டர்ஸை வந்து அவர் ஹேண்டில் பண்ணுற விதம், ஒரு சீனுக்கு அவர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு, அதெல்லாமே என்னை வந்து பிரமிக்க வச்சுருந்துச்சு. ஸோ அது பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அவரோட ஒர்க் பண்ண அந்த நாட்கள். எஸ்பெஷலி ஜோதிகா மேம் வந்து அதில் லீட் பண்ணியிருந்தாங்க, ஜிவி சாரும் பண்ணியிருந்தாங்க. அவங்க 2 பேரும் காம்பினேஷனில் வரும்போது இருக்கிற சீக்வன்ஸ் எல்லாம் ஒரு தெளிவாக ரைட்டப் வச்சுருப்பார். பக்காவாக சீனு, இந்த சீன் இப்படி தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு பக்காவாக இருந்துச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அந்த படத்தை மற்ற படங்கள் எப்படின்னு தெரியலனா பேரலாக அதில் வேறு சீக்வன்ஸ் வந்தாலும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில் குறிப்பிட்டு சொல்ல முடிவு பண்ணோன்னா பாலா சார் கூட வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதில் என்னென்னா மேல்மருவத்தூரில் ஷூட் பண்ணுறோம். மேல்மருவத்தூர்லேருந்து அச்சரப்பாக்கம், அதில் கதைப்படி அவர் அங்கேருந்து ஒரு மண்டபத்துலேருந்து நடந்து வரணும் ரோடில், ஜிவி சார். ஸோ க்ரூ ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு பாலா சார், ஜிவி சார், நான், என்னோடய அசிஸ்டன்ஸ் ஒரு 4-5 பேர், அப்புறம் சாரோட அசிஸ்டன்ஸு அப்படின்னு ரொம்ப ஒரு 10 பேர் 15 பேர் மட்டுமே ஒரு காரில் போகிறோம். அது என்னன்னா அங்கங்கே ரோட்டில் அவரை நிப்பாட்டி நடந்து வர வச்சு எடுத்து கால் தனியாக க்ளோஸு, வாய் தனியாக க்ளோஸு, அவர் பேசுகிறது, பார்க்குறது, நடக்கிறது. அவர் பஸ் நிப்பாட்டு வர, இந்த பஸ் நிப்பாட்டாமல் கடந்து போகும். பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இது. சார் நானும் நடந்து ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்போம். விட்டு அங்கே போய் வச்சுக்கலாம், இங்கே கொஞ்சம் முன்னே அங்கே போகலாம் அப்படிம்பாரு. இல்லை சார் இங்கே போயிடலாம் அப்படின்னு ஒரு கொலாப்ஸில் பிரமாதமாக இருந்துச்சு அது அந்த ஒர்க்கு. அதில் வந்து அவர் வந்து அந்த வேகாத வெயிலில் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தார். ஜிவி சார் நடந்து வந்துட்டு இருந்தார், பாலா சாரும் அதே மாதிரி நடந்து வந்துட்டு இருந்தார். காரில் பைக்கில் போகிறாலாம் வண்டி உடனே நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்கணும் வந்துடுவாங்க. அவர் எல்லாத்தையும் போனாங்க, வேலை பார்க்குற டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு எடுத்துகிட்டு இருந்தார். பெரிய நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது. பாலா சார் பொறுத்தளவு ஒரு சில விஷயங்கள் பர்ஃபெக்டாக எதிர்பார்ப்பாரு. அதுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக ஸ்பேஸ் கொடுத்துருந்தாரு அவங்களுக்கு நாச்சியாரில்? அது ஃபஸ்ட்டு அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் அதெல்லாம் நடக்காது. நீங்கள் ஒரு சீனை வந்து பேசிட்டு எப்படி பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு முதலே பேசிடுவோம். பேசிவிட்டு அதை வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு சீன் சொல்லலாம். அதில் இல்லைன்னா ஒரு பெரிய டிராஃபிக்காக இருக்கும், பயங்கரமான டிராஃபிக் இருக்கும். அந்த டிராஃபிக்கில் ஜோதிகா மேடம் வந்து இறங்கி இந்த போகிற ஜீப் வந்து இடிச்சிடுவான் முன்னாடி அந்த பைக்கில், திட்டிட்டு குழந்தையோடு இருப்பாங்க. இப்போ டிரைவரை திட்டிட்டு அவன் வந்து சேஃபாக இருக்கணும்னு பார்த்துட்டு கிளம்பி போகணும். அவங்க இன்ட்ரோ தான் படத்தில். இது வந்து இப்போ சார் வந்து சொல்லும்போது ஒரு ஃப்ளோரில் எங்கேயாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் இது வந்து ரொம்ப க்ரௌடில் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், எங்கே போய் ஷூட் பண்ணுவீங்க அப்படின்னாரு. நம்ம ஜீன் செட்டி ரோட்டில் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது, நாதமுனி ஸ்ட்ரீட்டில் தான் சார் ஆஃபீஸு. பாலா சார் ஆஃபீஸ் நாதமுனி ஸ்ட்ரீட்டு, பேரல் ஸ்ட்ரீட்டில் தான் ஜீன் செட்டி ரோடு, ரோஹிணி ஹோட்டல் பக்கத்தில். அங்கே போனேன், எப்படி அங்கே பண்ண முடியும் அப்படின்னாரு.
சார் இருங்க எனக்கு டைம் கொடுங்க சார் ஒரு 2 hours கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா சின்ன டிஜிட்டல் கேமரா ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு அசிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் வர சொல்லி அந்த இடத்துல சும்மா ரேண்டமாக என்ன மாதிரி வரும் அப்படின்னு ஒரு கிளிப்பிங்ஸ் சும்மா வச்சு எடுத்துகிட்டு அவர்கிட்ட போய் ரஃபாக கட் பண்ணி காமிச்சோன்னே அப்படியே அது பாசிபிளாக அப்படின்னாரு. கொஞ்சம் ஏர்லியாக பண்ணணும் மார்னிங் ஹவர்ஸில் ஒரு 7 o'clock அந்த மாதிரி பண்ணால் ஓகே அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அக்செப்ட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அங்கே போய் நாங்கள் என்ன பண்ணோம்னா கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிவிட்டு பாக்கியில் அசிஸ்டன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுட்டு ரோடை பார்த்து கார்னரில் படங்கள் பாரு கார்னர்கிட்ட ஒரு ஆள் பட்டோம் ஓப்பன் அங்கே பண்ணாங்கன்னா அந்த கூட சேர்ந்து வருவாங்க, அவங்க க்ரௌடோடு சேர்ந்து வருவாங்க, இங்கே பண்ணி முடிப்பாங்க. இந்த ஹிட் இருக்கும் அந்த ஃப்ரெண்ட் அவன் வருவான் அப்படின்னு பக்கப்பில் பண்ணி சார் அங்கேயே ரைட்லேயே மானிட்டர் போட்டு அங்கேயே இருந்து பார்த்தாங்க. அப்படி தான் அந்த சீன் எடுத்து முடித்தோம். அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது. அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ராம் சார் வந்து கட்டளை தமிழ் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது, உங்களுக்கு நண்பரும் கூட அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போது அவரோட வந்து 2 திரைப்படங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய வாய்ப்பு, முக்கியமாக வந்து தரமணியில் வந்து வசந்த் அப்படிங்கிற ஒரு நடிகர் அறிமுகமானார். இன்றைக்கி அவர் பல படங்கள் பண்ணிட்டாரு. அதே மாதிரியே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மம்முடி சார் கூட ஒர்க் பண்ணீங்க பேரன்புல. ஆனால் தரமணியை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லி ஆகணும் சார். ஏன்னா வந்து அதில் வந்து யாரோ உச்சிக்கிளை மேலே அப்படின்னு ஒரு பாடல் காட்சி இருக்குது, ரொம்ப தத்ரூபமாக படமாக்கப்பட்டிருக்கும். அந்த பாடல் பற்றி சொல்லுங்கள் சார். இல்லை அந்த படமே பற்றி பேசலாம். ஏன்னா பாடல் மட்டும் இல்லை, படமே பாடலுக்கு எவ்வளவு உழைச்சிருக்கோமோ அதுக்கு மேலே படத்துக்கு உழைச்சிருக்கு. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 1 வருஷமாக வந்து ராம் ஃபாலோ பண்ணிட்டுருக்காரு. அந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்லி அவருக்கு ட்ரைனிங் டெய்லி ரிஹர்சல் நடக்கும் ராம் ஆஃபீஸில். அந்த கேரக்டருக்கு ஃபுல்லாக அவர் உள்ளே வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு 1 year ஆச்சு. எப்படி அள்ளணும், எவ்வளோ தூரம் சிரிக்கணும், எங்கே சிரிச்சிருக்க மாட்டார் படத்தில். சில நேரங்களில் இந்த லவ் மாண்டாஸ்லாம் இருக்கும். அப்புறம் அவர் எப்படி கோவிக்கணும், பாடி லாங்குவேஜ். ஏன்னா அவர் கம்ப்ளீட்லி சிட்டியில் யூகேல டாக்டராக படித்தவர், டாக்டர் ஆக்சுவலி MBBS முடித்தார். ஸோ இங்கே வந்து அவர் இதுக்குள்ளே அடாப்ட் ஆகிறதுக்கே அவருக்கு ரொம்ப டைம் எடுத்தது. அது மாதிரி நிறைய ஒரிஜினல் ரெயினில் ஷூட் பண்ணோம். ஒரிஜினல் ரெயின்லேயே டிசம்பர் நவம்பர் ஒரிஜினல் ரெயிலே ஷூட் பண்ணோம். அப்போ அந்த ரெயிலில் ஷூட் பண்ணும்போது நாங்கள் எப்படிலாம் ரெடி ஆகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கோம்ல, அதெல்லாமே வந்து நானும் ராமும் பேசி பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணோம். அவருக்கு அந்த குளிர் தாங்க முடியாமல் அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அவருக்கு சொட்டரில் தனியாக போட்டு ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி வச்சாலும் ஒரு குளிர் காஞ்சி அப்புறம் திரும்ப வந்து இப்படிமா ஷூட் பண்ணோம். அந்த கிளம்பாக்கம் ரோட்டில் உள்ள இப்போல்லாம் அந்த ரோடு எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஆண்ட்ரியாவும் அதே மாதிரி அங்கே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க. அந்த ஒவ்வொரு சீக்வன்ஸும் நாங்கள் வந்து ரசித்து 2 பேரும் ஜாலியாக அவ்வளோ இதாக ஒர்க் பண்ணோம். அதுக்கு அவ்வளோ அவர் கோஆப்ரேட் பண்ணார் வசந்த் ரவி. ஏன்னா அவர் பெரிய ஒரு பேக்ட்ராப்லேருந்து வர்றாரு. அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய படமாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அப்புறம் ராம் நினச்சார் முக்கியமாக சொல்லணும். ஏன்னா அவர் அவ்வளோ எஃபோர்ட் போட்டார் அதுக்கு. ஸோ அப்படி தான் அந்த படம் உருவாச்சு. அதில் நிறைய அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணோம். ட்ராவல் அதே மாதிரி கேமராவை இதில் வச்சுட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். அவரையும் கூட கூட்டிகிட்டு எங்கெல்லாம் வருதோ அங்கே நிப்பாட்டி எடுப்போம். அந்த உச்சிக்கிளை மேலே சாங்கலாம் அப்படி தான் ஆண்ட்ரியா வருவாங்க, அவங்க அது மாதிரி வச்சு எடுப்போம். ஒரு சிட்டிலேருந்து ஒரு இந்த EVPலாம் தாண்டி ஆந்திரா போகிற ரோடு, அந்த அதில் ஒரு 50 kilometers மேலே இருக்கும். அங்கெல்லாம் போய் அங்கே ட்ராவல் பண்ணி எடுத்தோம். அந்த டைம் தான் ஃபஸ்ட்டு ஃப்ளட் வந்தது தமிழ்நாட்டில், சென்னையில். மொத்த ஊரும் இதாச்சு தெரியுமா? ஃபஸ்ட் டைம் 2016 15 டிசம்பர். அப்போ நாங்கள் என்ன இவ்வளோ தண்ணி இருக்கும். கேமரா எடுத்துகிட்டு நான் ராமு, எனக்கு அசிஸ்டன்ஸு, ராமுக்கு 2 அசிஸ்டன்ஸு, வசந்த் கூட்டிகிட்டு நாங்கள் வந்து OMR ECR தண்ணிக்குள்ளே நடந்து வருவோம். அதெல்லாம் நிறைய ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டைட்டில் பார்க் ஏரியாவில் OMRல ஃபுல்லாக அதில் போய் எடுத்துகிட்ருப்போம். அது பெரிய பிக்கஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு லைஃப்பில், பிரமாதமான ஒரு அனுபவம் அது. தரமணி கதை பண்ணுறப்பே வந்து ராம் சார் வந்து வசந்த் சார் தான் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். ஆமாம், அவருக்கு தான் பண்ணது. அவர் தான் 1 year முன்னாடி வந்துட்டார். 1 year வந்து அவருக்கு ரிகர்ஸு, எப்படி பேசணும், டயலாக் டெலிவரி என்ன, தமிழ் அவருக்கு கொஞ்சம் கம்மியாக தான். அவர் என்ன ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே தான் படித்ததுனால அப்போது அது தமிழ் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ட்ராவலிங், அது மாதிரி கார் ட்ரைவ் பண்ணுறது, பைக்கு. அப்புறம் தரமணி ஸ்டேஷனுக்குள்ளேயும் போய் நிறையா அவருக்கு ரிகர்ஸ் பண்ணியிருக்கோம். தரமணி ஒரிஜினல் ஸ்டேஷனுக்குள்ளேயே போய் ஷூட் பண்ணோம். அது பர்மிஷன் வாங்குறதெல்லாம் பெரிய பிரச்சனை. அதை வாங்கி ஒரிஜினலாக கண்டினியூ ஷூட் பண்ணிருக்கோம். 3 days டேயில் ஷூட் பண்ணி, அன்றைக்கி நைட் ஷூட் பண்ணி, அதுக்கடுத்த நாள் மார்னிங் ஷூட் பண்ணி,
அன்றைக்கி நைட் ஷூட் பண்ணி அதுக்கடுத்த நாள் மார்னிங் ஷூட் பண்ணி நைட் ஷூட் பண்ணி அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ தரமணின்னு இப்போ நீங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணீங்க, அதில் உங்களால் மறக்க முடியாத ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்கள். மொத்த தரமணியே பிரபாபாலே ஒரு ஸ்பெஷல் அது. ஏன்னா சாங் ஷூட் பண்ணுறதாகட்டும், அந்த இப்போ இன்னொன்று என்னென்னா 20th ஃப்ளோரில் அவங்க வீடு, அவங்க லிவிங்லாம் இருப்பாங்கல்ல, அது வந்து 20th ஃப்ளோரு டிவிஹெச் அப்பார்ட்மெண்ட்டுன்னு நாவலூரில் இருக்குது. அங்கே வந்து மேலே ஜென்ரேட்டர் எடுத்துகிட்டு போக முடியாது, கேபிளை கீழேருந்து அவ்வளோ எடுத்தோம்னா பவரோட ஃப்ளக்சுவேஷன் கம்மியாகும். ஸோ இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணிவிட்டு என்ன பண்ணோம், நைட் சீக்வன்ஸ் எல்லாம் ப்ராக்டிக்கல் எல்லாம் அங்கேயே கிரியேட் பண்ணி சின்ன ஜென்ரேட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஃபில்லப் பண்ணோம். டேயில் வந்து வித்தவுட் லைட்ஸு அங்கே வர சோர்ஸை ஷூட் பண்ணுறது, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, இவ்வளோ விஷயம் பண்ணி ஒரு இடத்துல வந்து அந்த மொத்த அப்பார்ட்மெண்ட்டையும் லைட் பண்ண வேண்டிய சூழ்நிலாம் வந்துச்சு. அது வந்து இந்த ப்ரீ கிளைமேக்ஸ் இருக்கும்ல, அவங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாரு, வெயிட் பண்ணுவாங்க, வந்து பேசிட்டு போவாங்க, நீ திரும்பி போயிடுன்னு சொல்லுவாங்கல்ல, எண்ட் ஆஃப் த கிளைமேக்ஸ் படத்துடைய தரமணியில். அதெல்லாம் அவ்வளோ ரசனையோட ஒர்க் பண்ணோம். பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி அவர் கூட பயணம் செஞ்சது வந்து பேரன்பம். அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தலை சிறந்த நடிகர்னு சொல்லலாம். இந்தியாவின் தலை சிறந்த நடிகர் மம்முட்டி சார்ல ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது. அவர் கதையை இப்போ பேரன்புக்கான கதையை எழுதும் போதே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நான் ஒரு சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் அப்ரோச் மம்முட்டி சார் தான் பண்ணாரு சார். ஆமாம், சார் வச்சு பண்ண போகிறோம், இதான் கதை ஸ்டோரி அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக சொன்னார். லொக்கேஷன் பார்க்குறது கிட்டத்தட்ட 6 மாதம் நடந்துச்சு. இது பேரன்புக்கு எந்த லொக்கேஷன்னா, அந்த டைலாக் இருக்குல்ல, யாருமே இல்லாத மனித நடமாட்டம் இல்லாத குருவி இடம் ஒன்று வேணும்னு, அந்த லொக்கேஷனை தேடி கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். ஒரு 6 மந்த்து மாரி சிவராஜ் இருக்கார்ல, அவர் தான் வந்து லொக்கேஷன் அதை போய் பார்த்துட்டு வந்தார். ராம் போவார், மேஜர் அவரும் போயிட்டு வந்துட்டு இருப்பார். அப்புறம் ஒரு கட்டத்தில் நானும் ராம் எல்லாமே போனோம். அப்படி போய் கண்டுபிடிச்சி அந்த லொக்கேஷனை பிடிச்ச கொடைக்கானலில். அப்புறம் அங்கே போய் அது செட்டு, ஒரு உடன் ஹவுஸ் வேணும் அப்படின்னு அந்த உடன் ஹவுஸ் வந்து ஆர்ட் டைரக்டர் குமார், அவர் தான் அந்த படத்தில் டைரக்டராக இன்ட்ரோ பண்ணுறாரு. பெரிய ஒரு உடன் ஹவுஸ் அது ஒரிஜினலாக பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் லைட்டிங் எப்படி பண்ணலாம் என்னென்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே கரண்ட்டே கிடையாது, லைட்டே கிடையாது. அப்படியா, ஓகே வாங்க என்னெல்லாம் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு டேயில் அந்த அங்கே வந்து வித்தவுட் லைட்ஸ், ஒரு லைட் கூட கிடையாது அந்த படத்தில். ஆமாம், அந்த போர்ஷன் ஃபுல்லாக எஸ்பெஷலி அந்த உடன் ஹவுஸில் ஒரு லைட் கூட கிடையாது. டேயில், நைட்டில் அதே மாதிரி கிடையாது. கம்ப்ளீட்லி மெழுகுவர்த்தி, பட்டர் மார்க்ஸ் லைட்டு, அப்புறம் வந்து தீப்பந்தம், அந்த மாதிரி தான் வச்சு அதை ஷூட் பண்ணோம். மம்முட்டி சாரோட ஒர்க் பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது. என்னென்னா, சார் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஷூட் பண்ணிவிட்டு, ஏன்னா ஜென்ரேட்டர் இது இல்லை, லைட்டு இல்லை, எப்போ பண்ணுவீங்க, எப்போ வரும் அப்படின்னாரு. இல்லை சார், இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் பண்ணுறோம் அப்படின்னு, எப்படி அது பாசிபிள் அப்படின்னு கேட்டார். இல்லை சார், டிஜிட்டல் ஃபார்மெட்டு இன்றைக்கி இருக்குது. அப்புறம் டேரக்டர் அது மாதிரியான ஒரு நாலேஜபிளாக டெக்னிக்கலாக ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. அப்போ அஸ் சினிமாட்டோகிராஃபராக எனக்கு அது பாசிபிள் சார், பண்ண முடியும் அப்படின்னோடனே அப்புறம் சார்ட்டை டெய்லி பார்ப்பார் சார், வந்து மம்முட்டி சார். அவர் இல்லாத ஷாட்டு கூட வந்து பார்ப்பார், அந்த குழந்தை மட்டும் நடிச்சிட்டு இருக்கிறதே வந்து பார்ப்பார், நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்ரிசியேட் பண்ணார். அப்போ சார் தான் என்னை வந்து நீங்கள் மலையாளத்தில் வந்து பண்ணுறீங்களா, அவன் நிச்சயமாக நான் வருவேன் சார் அப்படின்னு சொன்னேன். அப்போ சார் தான் அப்போ என்ன சொல்லி அவர் மூலமாக தான் மலையாளத்துக்கு போனது. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்னோடய ஒர்க்கு. அது அவ்வளோ பெரிய லெஜெண்ட்ரி ஆக்டர் அவர் ரொம்ப சந்தோஷமான நேரம் எனக்கு அது அந்த படம். ஃபர்ஸ்ட் அவர் ஃப்ரேம் வைக்கிறீங்க அந்த படத்தில், சின்ன சின்ன நியூயன்சஸாக வந்து அவர் ஒரு சில காட்சிகள்லாம் அவர்கிட்ட வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போகணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து நண்பகல் நேரத்து மயக்கத்தில் வந்து ஒரே ஷாட்டில் 2 இடத்த கடந்து ஜன்னல் இருக்க மாதிரி காமிச்சிருப்பீங்க. பேரன்புலையும் நிறைய காட்சிகள் வந்து ஃபர்ஸ்ட் படத்துலேயே அவருக்கு சில விஷயங்கள் பண்ணீங்க. நீங்கள் அசந்து போன நியூயன்சஸ்லாம் என்ன சொல்லுவீங்க? ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ரொம்ப அசந்து போயிட்டேன், விஷுவலாக நீங்கள் உட்காந்துருக்கீங்க கேமரா, அசந்து போன விஷயமா என்ன சொல்லுவீங்க? இல்லை, சார் பண்ணுற எல்லாமே அப்படி தான் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணுன்னா, பேரன்பில் வந்து ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். பேரன்பில் வந்து ஒரு செக்ஸ் ஒர்க்கிட்ட போவார் பார்க்குறது.